GSLV D ராக்கெட் இன்று விண்ணில் செலுத்தப்படுகிறது. சென்னை அடுத்த ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து இன்று மாலை 4:18 GSLV D ராக்கெட் விண்ணில் ஏவப்படுகிறது. இந்த ராக்கெட் இந்திய விஞ்ஞானிகளால் தயாரிக்கப்பட்ட கிரையோஜெனிக் என்ஜின் பொருத்தப்பட்டதாகும். தகவல் தொடர்பு சேவைக்காக 1982 கிலோ எடை கொண்ட GSAT-14 என்ற செயற்கைக்கோளுடன் GSLV D ராக்கெட் கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் விண்ணில் ஏவப்படுவதாக இருந்தது. கடைசி நேரத்தில் ராக்கெட்டின் இரண்டாவது நிலையில் உள்ள என்ஜின் பகுதியில் திரவ எரிபொருள் கசிந்தது. இதனால் ராக்கெட்டை விண்ணில் செலுத்துவது நிறுத்தப்பட்டது.